ஒரு சூப்பர் ப்ராடக்ட் வாங்கியிருக்கோம் சம்மரில், கரோனா டைமில். அதுவும் அது என்ன ப்ராடக்ட்னு பார்க்கலாமா? வாங்க அன்பாக்சிங் பண்ணலாம். எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? டேமேஜ் ஆகிட்டு வெளியே ப்ராடக்ட்லாம். சரி, உள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வெளியெல்லாம் டேமேஜாக இருக்குது, உள்ளே நல்லா இருக்குது. எல்லாம் கெஸ் பண்ணியிருப்பீங்க என்னென்னு. அதே தான், உஷா ஃபேன், டேபிள் ஃபேன். ஜில் கூல் கூல் தெரியுதா? உஷா மிஸ்ட் ஏர் ஏசி. இப்போ அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, இந்த வெயில் பயங்கரமாக இருக்கிறதுனால தூங்கவே முடியல சரியா. ஸோ டேபிள் ஃபேன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு வாங்கியிருக்கோம். வரலாம் வா. செம்ம கலர் பர்பிள். உஷா மிஸ்ட் ஏர் ஐசி. வாங்க நம்ம இதை ஃபிட் பண்ணிக்கலாம். கலர் செம்மையாக இருக்கு. மெயினே உள்ளதாக இருக்கு. கொஞ்சம் வெயிட்டாக இருக்கு. இனிமேல் கொஞ்சம் நிம்மதியாக தூங்கலாம். இப்போ ஃபிட் பண்ணிக்கலாம். வேறு என்ன இருக்குது பார்த்துக்கலாம். வாரண்டி கார்டு இருக்குது. நம்ம இப்போ ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது ஒரு சின்ன ஒரு ஸ்க்ரூ டிரைவர் மட்டும் போதும். ஜஸ்ட் ஃபிக்ஸிங் இப்படி தான் இது. ஒயர் இதுக்குள்ளே விட்டுக்கோங்க. இப்படி ஃபிட் பண்ணிட்டு பேஸ் ஃபிட் பண்ணியாச்சு. இந்த ஹேண்டில், மெயின் ஹேண்டில் வந்து கரெக்டாக வைங்க, அப்போ தான் அவங்க லிஃப்ட் பண்ண ஈஸியாக இருக்கும். கரெக்டாக இது ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கலாம், அப்போ தான் ஃபிக்ஸ் பண்ண ஈஸியாக இருக்கும். வச்சு டைட் பண்ணிக்கலாம். நல்லா டைட் வச்சுக்கோங்க. ஓகே, இதில் வந்து லெவல்ஸ் இருக்குது. ஹைட் எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம், குறைக்கலாம், டவுன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த ஃபேன் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். வச்சுட்டு இதை லாக் பண்ணிக்கலாம். நல்லா டைட் வச்சுக்கோங்க. நல்லா டைட் வச்சிட்டோம். இப்போ வந்து திருப்பி மேலே இதை க்ளோசிங் ரிம் வச்சு டைட் பண்ணிக்கலாம்.
க்ளோசிங் ரிம் இதை வச்சு நம்ம இது பண்ண போகிறோம். ஸோ இது ரெண்டுமே வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ இந்த நேம் போர்டு வந்து கரெக்டாக சென்டராக லைனாக இருக்கணும். அவ்வளோதான். எல்லாம் பக்கா ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இங்கே டைட் வச்சுக்கோங்க. டைட் வச்சாச்சு. ஃபேன் ஃபிட்டிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஃபேன் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஸ்பீட் டெஸ்ட் பார்க்கலாம். செம சில்லுன்னு இருக்குது காற்று. ஸ்பீடு 1 தான் அதிகமாக இருக்குது. செகண்ட் வந்து மீடியம். தேர்டு வந்து லோ. சூப்பராக இருக்குது. இனிமேல் கொஞ்சம் நிம்மதியாக தூங்கலாம். சில்லுன்னு காற்று செம்மையாக வந்திருக்கு. ஸோ மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் டாடா பாய், டேக் கேர்.